அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இப்போ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் வளத்துறையில் நிறைய மீன்களுக்கான மானியம் நிறைய அறிவிச்சிட்டு வர்றாங்க. சில மாவட்டங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீன் வளர்க்குறதுக்கு, கலர் மீன் வளர்க்குறதுக்கு, அதுக்கப்புறம் மீனை ஒரு குளிர் ஸ்டோரேஜில் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றின நம்ம சேனலில் நிறைய டீட்டெயில்ஸ் வீடியோ இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மீன் வர்த்தகம் மற்றும் மீன் விற்பனையாளர்களை ஊக்குவிச்சு பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ், அதாவது குளிரூட்டப்பட்ட வாகனம் மானிய திட்டத்தில் செயல்படுத்த உள்ளதா சொல்லியிருக்காங்க. இதில் மீனவர்கள், மீன் விற்பனையாளர்கள், சுய உதவி குழுக்கள், கூட்டு பொறுப்பு குழுக்கள், மீன் வளர்ப்போர்கள், இந்த மாதிரி எல்லாருமே பயன்பெற்றுக்கலாம். இதில் பெண்களாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு 60% மானியம் உண்டு. மற்ற எல்லாருமே இருந்தீங்கன்னா 40% மானியம். இதில் அதிகபட்சம், அதாவது இந்த வண்டி வாங்குறதுக்கு அதிகபட்சம் 15 லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா இந்த மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் சென்னையில் இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஃபோன் நம்பருக்கு கேட்கலாம். ஸோ இது இந்த அதாவது சென்னை மாவட்டத்துக்கான அறிவிப்பு. சென்னையில் நீங்கள் மீனை அந்த ஏசி குளிர் வண்டியில் வச்சு விற்கிறவங்களுக்கு அப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மானியம் அதிகபட்சம் 15 லட்சம் வரைக்கும் கிடைக்குது. ஸோ தேவைப்படுறாங்க, இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு போடலாம்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போடலாம். அதுவும் நீங்கள் ஆன்லைனில் ஸ்கீமில் அப்ளை பண்ணணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் லோன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் மானியங்கிற மாதிரி கொண்டுட்டு வருவாங்க. ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அதையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ தேவையாக இருக்கவங்க பயன்பட்டுருக்கோங்க. இது சென்னை மாவட்டத்தில் மீனை ஏசி வண்டியில் வச்சு விற்கணும். இந்த மீனை குளிரூட்டப்பட்ட, அதாவது இப்போ சென்னையில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மீனை கொண்டுட்டு போகணும். அதாவது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காய்கறியாக இருந்துச்சுன்னா சும்மா நார்மலாக ஓப்பன் வண்டியில் கொண்டு போயிடலாம். ஆனால் மீனெல்லாம் அப்படி கொண்டு போக முடியாது. மீனை எங்கேருந்து எடுக்கிறோமோ அங்கேருந்து ஐஸில் வச்சு விற்க வர்ற வரைக்கும் அது ஐஸ்லேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கணும். ஸோ அதுக்காக சென்னையில் உள்ளவங்களுக்கு இந்த இதை கொடுக்குறாங்க. மற்ற மாவட்டங்களும் இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமோட பேர் PMMSY. இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பை பை.